நம்ம ஃபார்மில் 2 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஃபுல் கோல்டு கப்பி சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டு. இது பார்த்தீங்கன்னா 3rd ஜென்ரேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதே சேம் சைஸ் ப்ரீடிங் பேர் தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு குவாலிட்டி பற்றி நான் சொல்ல வேண்டாம், வீடியோவில் பார்த்தா அவங்களுக்கே தெரியும். பேர் பார்த்தீங்கன்னா 250 rupees வரும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோல்டில் ரிப்பன் டைப். இது பார்த்தீங்கன்னா சீஃபின் வெரைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷை பார்த்தாலே தெரியும் மற்ற ரிப்பனுக்கும் நம்ம ஃபுல் கோல்டு ரிப்பனுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு. குவாலிட்டி அண்ட் ரிப்பன்ஸ் எல்லாமே பரவாக இருக்கும். இதுவுமே ப்ரீடிங் பேர் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பேர் பார்த்தீங்கன்னா 350 rupees வரும். மற்ற இடத்த விட ஒரு 50 rupees நம்ம சேனலில் ஒரு அதிகமாக இருக்கும். எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஒரு ஹை குவாலிட்டி ஃபிஷ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸில் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. இப்படி லோ ப்ரைஸில் கிடைக்கிது அப்படின்னா அது ஹை குவாலிட்டியாக இருக்குமாங்கிறது டவுட்டு தான். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்குமே பண்ணிகிட்ருக்கோம். ஆர்டர் போட்டு வித்தின் 2 to 3 days உங்கள்கிட்ட ஃபிஷ் ரிசீவ் ஆயிரும். உங்கள் யாருக்காவது ஹை குவாலிட்டியில் கப்பி ஃபிஷ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லியுமே ஒரு சேல் வீடியோ வந்துட்டுருக்கோம். நம்மளோட ட்ரீம் ஃபிஷ் வியட்நாம்லேருந்து வந்துட்டுருக்கு. அதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணோம், எவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.